ஹாய் மக்களே! பழமை நன்மை என்ற நம்ம சேனல் பல முக்கியமான விஷயங்கள பார்த்துட்ருக்கோம். சின்ன குழந்தைகள் முதல் பெரியவர் வரைக்கும் வந்து கோல்டு, இருமல், தொண்டை வலி, மூக்குலேருந்து நீர் வடிதல் இந்த மாரி பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை வராம இருக்கிறதுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு வரதுக்கு ஒரு கஷாயம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கஷாயம் வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்ல. வாரத்தில் ஒரு 3 நாள் நீங்கள் இந்த கஷாயம் வச்சு குடிக்கும்போது, நெஞ்சில இருக்கிற சளியெல்லாம் நல்லா சரியாகும். நீர் வடிதல், நல்ல பசி எடுக்கும். வாய்வு தொல்லையெல்லாம் சரி பண்ணக்கூடியது. இஞ்சி இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். மிளகு பெரிய டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. மஞ்சப்பொடி, ஒரு எலுமிச்சப்பழம். 5 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன் இதில. அந்த தண்ணி நல்லா சூடு ஏறட்டும். இஞ்சையும், மிளகையும் நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். இஞ்சி வந்து நல்லா தோல் சீவிட்டு தான் எப்பவுமே யூஸ் பண்ணணும். இஞ்சியில் வந்து தோலில் வந்து விஷத்தன்மை இருக்குது. அதனால் நீங்கள் இஞ்சியில் வந்து அந்த சுண்ணாம்பு தன்மை வந்து உடலுக்கு வந்து கெடுதியை உண்டாக்கும். அதனால் வந்து அந்த தோலை வந்து நீங்கள் நீக்கிட்டு நீங்கள் பயன்படுத்தும்போது இஞ்சியோட முழு பலனும் நமக்கு கிடைக்கும். இஞ்சியும் மிளகையும் நம்ம அரைச்சாச்சு. சூடு ஏறிட்டு இருக்க தண்ணியில் வந்து நம்ம இது வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு எலுமிச்சப்பழம் தோலோடு நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த தோல்லையும் எலுமிச்சப்பழத்துடைய கொட்டையிலும் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. மஞ்சப்பொடி ஒரு சின்ன டீஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். அதில் பாதி டீஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சப்பொடி வந்து ஆன்டிசெப்டிக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். நீங்கள் இதோட வந்து நாட்டு வெல்லம், பனக்கற்கண்டு இல்லைனாக்கா தேன் கலந்து தேன் வந்து நீங்கள் கலக்கும்போது வெதுவெதுப்பான தண்ணியில் தான் நீங்கள் கலந்து நீங்கள் குடிக்கலாம். இல்லைன்னா அந்த தேன், நாட்டு சர்க்கரை, பனவெல்லம்லாம் இல்லாமையும் நீங்கள் வந்து குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு குடிக்கும்போது அவங்க ரொம்ப காரமாக வந்து அவங்க நினைப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து தேன் கலந்து வெதுவெதுப்பான இந்த கஷாயத்தில் வந்து தேன் கலந்து கொடுக்கும்போது அவங்க ஈஸியாக வந்து எடுத்துப்பாங்க. சளி தொல்லை, மூக்கில் வந்து நீர் வடிகிறது, நெஞ்சில் சளி சேர்றது எதுவுமே இருக்காது. நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இதை நல்லா கொதிச்சிடுச்சு. நல்லா கொதிச்சதை வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு கண்ணாடி கப்பில் வந்து நான் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் வாரத்தில் ஒரு 3 நாள் இந்த மாதிரி கஷாயம் வச்சு குடிக்கும்போது நிரந்தரமான சளி தொல்லையிலேருந்து நீங்கள் விடுபடலாம். நம்ம சேனலில் பல தகவல்களை பார்த்துட்ருக்கோம். நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. வாழ்க வளமுடன்.